கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாயிருக்கிறது. உமது நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 23 அதிகாரம் 19 மதிகேடரே, குருடரே, எது முக்கியம்? காணிக்கையோ, காணிக்கையை பரிசுத்தமாக்குற பலிபீடமோ? பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு காணிக்கையோ பலிபீடமோ என்பதே. ஆண்டவராகிய இயேசு அநேக இடங்களில் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கும் போது அங்கிருந்த பரிசேயரும் சதுசேயரும் இயேசுவினிடத்தில் நிறையவே கேள்விகளை கேட்டார்கள். எப்படியாவது இயேசுவை வார்த்தையிலே பிடிக்க வேண்டும், சிக்க வைக்க வேண்டும் என்று காத்திருந்தார்கள். இயேசு அவர்களின் வஞ்சக கபட குணத்தை அறிந்தவராக, பரிசேயர்கள் சதுசேயர்கள் எப்படியாக ஜீவனம் பண்ணுகிறார்கள், அவர்களுடைய மாய்மாலமான ஆடம்பரமான வெளித்தோற்றம், இவைகளை பற்றியெல்லாம் சுட்டிக்காட்டி, மேலும் எவனாகிலும் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் அதன் மேல் இருக்கிற காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீரே. மதிகேடரே, குருடரே, எது முக்கியம்? காணிக்கையோ, காணிக்கையை பரிசுத்தமாக்குகிற பலிபீடமோ என்று அவர்களிடத்தில் எதிர்கேள்வியை கேட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எதை முக்கியமானதென்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? கர்த்தரும் அவருடைய வல்லமையும் செயல்களும் முக்கியமானவைகளா? பரிசுத்தாவியின் வரங்களா? வரங்களை பயன்படுத்துகிற ஊழியர்களா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட இடத்தையும் மனிதர்களையும் அமைப்புகளையும் நாம் முக்கியப்படுத்தாமல் கர்த்தரையும் அவருடைய செயல்களையும் வல்லமைகளை மட்டுமே நாம் முக்கியப்படுத்த வேண்டும். இதில் நாம் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எந்த இடத்திற்கும் அமைப்புகளுக்கும் மனிதர்களுக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் மகிமையின் தேவனாம் கர்த்தராகிய உமக்கே என்றென்றும் மகிமையை செலுத்தும்படிக்கு எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.